ஹலோ கைஸ், வெல்கம் டு கார்த்திக் ஜாப் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி ஜாப் ஓப்பனிங், செமிகண்டக்டர் ஜாப் ஓப்பனிங், அசாம். டிபார்ட்மெண்ட் டெஸ்ட் மேனேஜர், எக்யூப்மெண்ட் மேனேஜர், ப்ரொடக்ஷன் மேனேஜர், குவாலிட்டி மேனேஜர் ஜாப் ஓப்பனிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஜாப் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் ஜாப் ஓப்பனிங். டாடா எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் அண்ட் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியர் ஜாப் ஓப்பனிங், பெங்களூரு. வாக்கிங் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க ஜாப் ஓப்பனிங் டாடா எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி ஜாப் ஓப்பனிங், டெஸ்டிங் எஃப்ஐடிபி எஸ்எம்டி இன்ஜினியரிங் ஜாப் ஓப்பனிங். இன்டர்வியூ லொக்கேஷன் ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ், சென்னை. ஸ்க்ரீனில் தெரிகிற QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களுடைய நேமை ரிஜிஸ்டர்